Hello friends, hope you're all doing good. ஸோ இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் டே இன் மை லைஃப் vlog தான். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த டே ரொம்ப ஒரு பாசிட்டிவ் நோட்டோட ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு ஒரு பிளிஸ்ஃபுல் அண்ட் பாசிட்டிவ் எனர்ஜியோட அந்த டேவை ஸ்டார்ட் ஆஃப் பண்ணோம். கோவில் போயிட்டு வந்துட்டு வெயில் வரத்துக்கு முன்னாடி மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு பிளிஸ்ஃபுல்லான டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். மீன்வைல் நம்ம கிச்சன் கார்டன்லேருந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஏதாவது எடுத்துகிட்டு போக முடியுமான்னு பார்க்கும்போது சுண்டைக்காய் நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. சுண்டைக்காய் பற்றி சொன்னால் அது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சுண்டைக்காய் வச்சு ஒரு சட்னி ட்ரை பண்ணியிருந்தோம். தோசை வித் சட்னி காம்பினேஷன். வீடியோட டிஸ்கிரிப்ஷன் இங்கே கொடுக்குறேன், லிங்க் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பார்க்கலாம். ஸோ அந்த சட்னி ரொம்ப ஆசம் அண்ட் யம்மியாக இருந்தது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜம்முன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஷாப்பிங் போயிட்டு சில பல விஷயம்லாம் வாங்கிட்டு டு எண்ட் ஆஃப் த டே நம்ம கோவில் போயிருந்தோம். அகேன் ஒரு சிவன் கோவில். இது வந்து பாடியில் இருக்க திருவள்ளிதாயம் அப்படிங்கிற கோவில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்க்கணும், லிங்க்கை கிளிக் பண்ணி